அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஓணம் ஸ்பெஷல் இஞ்சி கறி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது செய்ய தேவையான பொருட்கள்: இஞ்சி 100 கிராம் எடுத்திருக்கேன், வரமிளகாய், பச்சை மிளகாய், மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயப்பொடி, கடுகு, கருவேப்பிலை, புளி, வெல்லம் ஒரு 3 துண்டு. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியை போட்டு இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்தாச்சு. இஞ்சியும் பச்சை மிளகாவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் இஞ்சியை நல்லா வதக்கிக்கிறலாம். நல்லா வதக்கிட்டு நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு காட்டுறேன். அப்பப்போ இந்த மாதிரி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இஞ்சி ஈவனாக எல்லா இடத்துலையும் நல்லா வெந்து நல்லா மொறுன்னு வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம இஞ்சியை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆறுந்தட்டுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இஞ்சி, பச்சை மிளகாய் இன்னும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் ஆறுந்தட்டிக்கும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். இஞ்சியும் பச்சை மிளகாவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து இதை வேறு பிளேட்டில் மாற்றி தனியாக நம்ம வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் காட்டுறேன். இஞ்சி எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் வறுத்ததை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஆற விட்டுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாயும் நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாயும் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேணால் நல்லா அரைச்சிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி வறுத்தெடுத்த நம்ம அதே எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வரமிளகாய் 2 ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் 2 ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணியை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புளித்தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளித்தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. புளித்தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வச்சுருந்த மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு புளித்தண்ணியும் பெருங்காயப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி எல்லாம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிறதட்டிக்கும் நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். புளித்தண்ணி, மிளகாப்பொடி, மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சியும் மிளகாவையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி மிளகாய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வற்றி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வற்ற வச்சுக்கலாம். பாதி வற்றி வந்துருச்சு. இன்னும் நல்லா வற்றி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா புளியை வற்ற வச்சுக்கலாம். வற்ற வச்சுட்டு காட்டுறேன். நல்லா வற்றி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி கறி ரெடி. இப்போ நம்ம வச்சுருந்த வெள்ளை துண்டை இதில் 2 ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு காட்டுறேன். இஞ்சி கறி ரெடி. நல்லா கொதித்து ரெடியாகி வந்துருச்சு. இது நல்லா இனிப்பாகவும் புளிப்பாகவும் காரமாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் வற்ற வைக்கினாலும் வற்ற வச்சுக்கலாம். நம்ம இல்லை இந்த ஸ்டேஜ் போதுனாலும் நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது ஓணத்தில் இலையில் வைக்கிற ஒரு மெயின் டிஷ் இஞ்சி கறி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இஞ்சி கறி ரெடி. இஞ்சி கறி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி கறி இனிப்பு, புளிப்பு, காரத்தோட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். இஞ்சி கறி ரெடி.